ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைலில் காளான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸ் நல்லா கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கழுவி எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கைட்டை பிசைஞ்சிடணும். தண்ணி தேவைப்படும். தண்ணி லைட்டாக தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கணும். தண்ணி ஊற்றி பிசையாமல் தண்ணி லைட்டாக தேவைப்படும். தெளித்து பிசைஞ்சோம்னா அந்த போண்டா பக்கோடா போடுற பதத்துக்கு மாவு ரெடி பண்ணிக்கிறணும். ரெடி பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்க எண்ணெயில் நல்லா குட்டி குட்டி போண்டாவாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கிறணும். ஆனால் எனக்கு இது வரைக்கும் தெரியாதுங்க, ரோட்டு கடை காளான் இந்த மாதிரி முட்டைக்கோஸில் தான் பண்ணுறாங்க அப்படி. நான் உண்மையிலுமே காளானில் தான் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டேன். ஆனால் எனக்கு இப்போ தான் தெரியும் இந்த மாதிரி முட்டைக்கோஸில் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சரி, நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ நான் ட்ரை பண்ணேன். அந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பொரிச்சு எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதை பிச்சிடணும். நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் இப்படியே சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு. நான் இப்படியே 2-3 போண்டா காலி பண்ணிட்டேன். நல்லா பிச்சு விட்றணும். எல்லா உருண்டையாக இருக்க போண்டா எல்லாத்தையுமே நல்லா பிச்சு விட்றணும். பிச்சு விட்டால் அந்த மாதிரி உதிரியாக வரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த காளான் பொரிச்சோம்ல, அந்த கோஸ் பொரிச்சோம்ல, அதே எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிச்சு வச்சுருந்தோம்ல அந்த முட்டைக்கோஸ் பொரியல் காளான், அதை தூக்கி நம்ம போட்டுறணும். போட்டு நல்லா கிண்டிடணும். நல்லா கிண்டி விட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். தண்ணி நம்ம ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிண்டணும். கிண்டிட்டு இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு அப்படி இல்லைன்னா கடலை மாவு இதை நம்ம கொஞ்சம் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதை ஊற்றி சேர்க்கணும். அப்புறம் ஊற்றி சேர்க்கும்போது கெட்டியாகிக்கிட்டே இருக்கும். நம்ம சுடுதண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி கிண்டணும். அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பதத்துக்கு வந்துடும். அப்புறம் கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு இந்த கிரேவி மாதிரி வரும்ல அதுக்கு தேவைப்படும். சேர்த்துட்டு நல்லா கிண்டிடணும். இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறணும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி இந்த மாதிரி நல்லா கிரேவியாக வர வரைக்கும் நல்லா கிண்டி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைலில் காளான் ரெடி ஆயிரும். இதில் வெங்காயம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். சூப்பராக இருக்குது. நிஜமாவே ரோட்டு கடை காளான் மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.